பேரே வந்து லெதர் மீன். ஓ அப்படி இல்லைண்ணா காசிமேட்டில் உண்மையாக பேர் மதி கூட மாட்டாங்கடா, இதை தூக்கி அடிப்பாங்கடா. அப்போலாம் ஒரு மீன் 20 ரூபா இதில் எடுத்துன்னு வந்தது. யார் யாருன்னா பாரதி அக்காவும் நீலாக்காவும். இதனுடைய பேரு இப்போ அப்போல்லாம் வந்து ஒரு மீன் எவ்வளோ பெரிய மீன் இருந்தாலும் 20 ரூபாய்க்கு கூட தின்ன மாட்டாங்களாம். டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ எல்லாம் அதே பிடிச்சிக்கிட்டாங்க. பொறி பார மாட்டேங்க அவன். என் பிள்ளை இங்கே தான் தூணும், வேற எதுவும் தூணும், இதுதான் தூணும். நல்லது தலை கொடுக்கல, உடம்பு வளர பிள்ளைங்க சாப்பிடணும். நான் வானான்ற மாதிரி இருக்குதா. டெய்லி ஒரு கிலோ எடுத்து கூட ஏத்திட்டியா? டெய்லி மீனே துட்டுந்தா மற்றது என்ன துட்டுறதா? அவன் சாப்பிட்றான்ல. முள்ளு வெட்டி விடடா. சதை பிரிஞ்சிடும். சதை பிரியும். சதை பிரியும். கல்லுதான் மாறிலாம் தெரியாது. அது வெட்டிட்டா வெட்டினே வந்து இது பண்ணுவாங்க. கத்தி ஊன மாட்டதில்ல. வெறும் எலும்பா இருக்குதியா, அது தட்ட முடியலன்னு சொல்லு. எலும்பு வச்சு எப்படி தட்ட முடியும்? பல்லு தான் சொல்லு. மீனை சொல்ல ஒன்று சொல்றான். டைம் ஆயிடுச்சு தல. கவர் எடுத்து வந்தா கவர் கூட யூடியூப்ல போட போட்டு அதை பூஜா வளர்க்குறாங்க. அப்போனா என்ன செருப்பு செருப்பு என்னன்னு சொல்ல தெரியாது. போடுவா போடுவா போடு. மா சேனல்ல போட்டுட்டா அவங்களா? எங்க போடுறா? கடையை போடு. கடை மீன் விற்கிற மாதிரி ஒரு 4 பேர் நிற்க வச்சிடும். மீனை போடுனா கடையை போட போறேன். நீங்க படாரா மார்க்கெட்டு யூடியூப்ல நிறைய வந்துருக்குது. படாரா மார்க்கெட்டு யூடியூப்ல நிறைய வந்துருக்குது. நமக்கு தெரியாத வீடியோ எடுத்துன்னு போறாங்க. ஆனா நான் தான் பர்மிஷன் கேட்குறேன் போல இல்லை எல்லார்கிட்டயும். பொண்ணு தானே அதெல்லாம் யூடியூப்காரங்க தான். அதெல்லாம் இந்தா எடுத்துன்னு போயிடுவா.